Welcome and welcome back, Makale. This is your SR on SR Sound Vlog with a new and other interesting vlog. What is going to be so interesting today? This is day 4 of our Ladakh series. மூச்சு விட கூட கஷ்டமாக இருக்குது கைஸ். ஆக்சுவலி என்ன மேட்ருனா, நேற்று நைட்டு இருப்போமா சாவோமா என்ற நிலமை. அவ்வளோ குளிர். அட்லீஸ்ட் ஐ திங்க் ஸோ ஒரு மைனஸ் கூட போயிருக்கலாம்னு நினைக்கிறேன். ப்ராப்பராக செக் பண்ணி நேற்று டெம்பரேச்சர் என்னன்னு சொல்கிறேன். பட் வர்த்து கைஸ். ஒரு வாட்டி நான் அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ஓகே, நான் பேக் கேமராவில் காட்டுறேன். दिविजय को பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வியூவில் வாழ்ந்துருக்கோம் நேற்று ஒரு நாள். ஆக்சுவலி நைட் கூட பார்த்தா கொஞ்சம் அழகாக தான் இருந்தது. பட் அந்த குளிரில் லிட்ரலாக முடியல கைஸ். அண்ட் ஆல்டிடியூட் ரீசன்னால் மூச்சு வாங்க முடிய மாட்டேங்குது. தட் வாஸ் அ வெரி பிக் ப்ராப்ளம். ஆனால் we enjoyed a lot. Everything is a different experience. மீன்ஸ் இந்த மாதிரி ஒரு டெம்பரேச்சர் அவ்வளோ ஷிவரிங். நேற்று பார்த்தீங்கன்னா அங்கே லாஸ்ட் 40 மினிட்ஸ் நம்ம முன்னாடி வந்துட்டோம். அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து இட் வாஸ் நியர் 4 டிகிரிஸ் கிட்டே இருந்தது. 4 டிகிரிஸ் இருந்தால் கூட ப்ராப்ளம் இல்லை. அந்த 4 டிகிரிஸும் காற்று அடிக்குது, சரியான காற்று. எங்கேயுமே போய் அந்த காற்றுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு இடமே இல்லை. ஸோ தட் வாஸ் ரியலி பேட். அங்கேருந்து ரிட்டர்ன் வரும்போது பைக் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணுது. டார்ச்சர் இன் தி சென்ஸ் ஆஃப் இந்த டெரெயினில் பைக் அப்படி தான் பெர்ஃபார்ம் பண்ணும். தட் வாஸ் ரியலி ஹார்ட். பட் இஃப் யூ வாண்ட் தீஸ் எக்ஸ்பீரியன்ஸ், அதெல்லாம் நம்ம பட்டு தான் தீரணும். நீங்கள் ஃப்ரேமை எந்த ஆங்கிளில் திருப்பினாலும் போதும் கைஸ். இட் வில் பி தேட் சூப்பர் கூல் இன்ட்ரெஸ்டிங். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா எங்களோட பைக் ஆன் பண்ணி வச்சுருக்கோம். ஆன் பண்ணி வைக்கலன்னா வண்டி ஆன் ஆக மாட்டேங்குது. மீன்ஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போதே வண்டி ஆன் ஆகலை. யாரோட வண்டியும் ஆன் ஆகலை. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்க்கு எந்த வண்டியும் ஆன் ஆகலை. அண்டு நிறைய நேரம் த்ராட்டில் பண்ணும்போது வண்டி மூவ் கூட ஆக மாட்டேங்குது. ஸோ வண்டி கொஞ்சம் அந்த வார்ம் ஆக வேண்டிய நீட் இருக்குது. ஸோ அப்போ தான் இட்ஸ் பர்ஃபார்மிங் சம்திங். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் வண்டி ஆன் பண்ணி வச்சுட்டு இங்கிட்ட அங்கே சுற்றிட்டுருக்கோம் ஜாலியாக. எஸ் கைஸ், we are starting the ride. இப்போது today's plan is to go to Leh from here. மூச்சு வாங்குது கைஸ் நல்லா. Today's plan is to go to Leh. இங்கே பாங்னேட் ஒரு வில்லேஜ் இருக்குது. அது வரை we are going to ride and wait for them. அதற்கு நோ ஸ்டாப் 2 செக் போஸ்ட் இருக்குது. இந்த லெஃப்ட்டு பாருங்களேன், அந்த கண்டிக்கோட்டோட வியூ மாதிரி இருக்கும். இந்த லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் கூட கொஞ்சம் நல்லா செட்டில் டவுன் ஆகிடுச்சு கைஸ். மார்னிங் கூட கொஞ்சம் ரொம்ப சில்லுன்னு தான் இருந்தது. இப்போது இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா 8 மணிக்கு ரைட் பண்ணுறதுக்கு ஒரு கரெக்டான டெம்பரேச்சர் இருக்குது. இன்னும் கொஞ்சம் முன்னாடி கூட ஸ்டார்ட் ஆகிருக்கலாம் நம்ம. பட் எங்கள் எல்லாருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். செக் போஸ்ட் நம்பர் 1 க்ராஸ் பண்ணோம். இங்கே பாருங்கள், இங்கே தான் சர்ச்சு போர்டே போட்டிருக்கு. ஸோ இப்போ தான் ரீச்சிங் சர்ச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோமீட்டர்ஸ் பிஃபோர் சர்ச்சு. ஃபஸ்ட்டு செக் போஸ்ட் க்ராஸ் பண்ணோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா செக்யூரிட்டி மெஷர்ஸ் ரொம்ப அதிகமாக எடுக்கிறாங்க கைஸ். ஆமாம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா பார்டர் பிளேஸ் இல்லையா. ஸோ செக்யூரிட்டி மெஷர்ஸ் ரொம்ப அதிகம் இருக்குது. மை காட், கொடூரமான ஆஃப் ரோடிங் இருக்குது. இந்த இடத்த சும்மா பாருங்க. அந்த பிரிட்ஜோட சத்தத்தை கேட்டிங்களா? லே 251 kilometers. Today our destination is Leh. ஸோ அங்கேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் இன்னொரு செக் போஸ்ட் இருந்தது.
அங்கேயும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எதுவும் வெரிஃபை பண்ணல, ஜஸ்ட் வண்டி நம்பர், நேமு, மொபைல் நம்பர் வாங்கி வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். we are going to Pang. It's not Pangong, it's Pang. இங்கேருந்து 28 கிலோமீட்டர், 78 கிலோமீட்டர்ஸ். அங்கே தான் லஞ்ச் பிரேக்கு. என்னடா 78 கிலோமீட்டர்ஸில் லஞ்ச் பிரேக்னா 78 கிலோமீட்டர்ஸ் போகிறதுக்கு அவ்வளோ நேரம் எடுக்கும் கைஸ். மேபி இந்த இடத்துல ரோடு ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ரோடு எவ்வளோ தூரத்துக்கு சஸ்டெயின் ஆகுதுன்னு தெரியல. இந்த மாதிரியே இருந்தால் அவ்வளோ நேரம் எடுக்காமல் போகலாம். இது பார்த்திங்கன்னா ஹிமாங்க். ஓகே, இங்கேருந்து கட்டா லூப்னு சொல்லிட்டு ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. டோட்டல் 21 லூப்ஸ் இருக்கான். ஆல்டிடியூட் பார்த்திங்கன்னா 4201 மீட்டர்ஸ், 13,780 ஃபீட்ஸ். 13,780 ஃபீட்ஸ் அபவ் போயிட்டுருக்கோம் நம்ம. திஸ் இஸ் கோயிங் டு பி மச் மோர் இன்ட்ரெஸ்டிங் அண்ட் க்ரேசி. இந்த மாதிரி ஒரு ரோட்லேயோ இந்த மாதிரி ஒரு டரைனில் ஓட்டுறது திஸ் இஸ் தி ஃபஸ்ட் டைம். இவனுக்கும் அதான் ஃபஸ்ட் டைம். Nakila altitude 15,547 feet. We are actually 15,547 feet in height altitude. ஃப்ரண்ட்டில் போக போக ரோடு, கிளைமேட், அம்மா எல்லாமே கொஞ்சம் வர்ஸ்டாக இருக்குது கைஸ். பட் ஃபன் ஃபுல்லாக இருக்குது. கைஸ் முன்னாடி பாருங்க கைஸ். ஓ ஷிட், இன்னைக்கு காலையிலேருந்து நம்ம ஸ்னோவை இவ்வளோ கிட்ட பார்க்கவே இல்லை. நேற்று லிட்டராக ஸ்னோக்குள்ளேயே ட்ராவல் பண்ணுவோம். ஆனால் இன்னைக்கு காலையிலேருந்து திஸ் இஸ் தி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வி ஆர் சீயிங் தி ஸ்னோ.
அப்பா ஆனால் ரொம்ப பேட் ரோட் கைஸ். ஸ்டார்டிங்கில் சூப்பராக இருந்தது, முன்னாடி போக போக ரோட்ஸ் கொஞ்சம் ரொம்ப பேட் ரோட்ஸாக இருக்குது கைஸ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யூ குட் ப்ராப்பர்லி see the frozen ரிவர் மொத்தம் ஃப்ரோஸ் ஆகிருக்கு தெரியுதா. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் இங்கிலீஷ் படத்தில் தான் கைஸ் பார்த்துருக்கேன். இது சொன்ன மாதிரி லாரி கூட ஒரு சர்வீஸ் தானே சொன்னாலே கைஸ். இங்கே பாருங்கள், மீன்ஸ் இங்கே அவ்வளோ பேட் ரோட்ஸ் இருக்குது கைஸ். ரோடோட கார்னர்ஸ் பார்த்திங்கன்னா எப்போ வேணால் உடையும் டியூ டு தி வெயிட் ஆஃப் தி ட்ரக். நல்ல எத்தனை லாரிஸ் வந்துட்டுருக்கு பாருங்களேன். If you could see a frozen river பாருங்க guys, literally frozen river தெரியுதா. இந்த பாயிண்டில் வண்டி நிறுத்த முடியாது பிகாஸ் நிறைய ட்ரக்ஸ் வர இடம் இது. அதனால் we did not do that. கைஸ் இந்த மாதிரி லொக்கேஷனுக்கு என்ன சொல்கிறதே தெரியல கைஸ். ஓ மை காட், பாருங்களேன், வா சீரியஸா அவ்வளோ அழகாக இருக்குது கைஸ். ரோட்ஸ் கொஞ்சம் பேட் ரோட்ஸ் தான், பட் உண்மையாக சொல்கிறேன் எப்போ முடியும் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஒரு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்கும். சப்போஸ் ரோடு நல்லா இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். மீன்ஸ் இது அந்த ஆஃப் ரோடிங் மாதிரினா அந்த பெரிய பெரிய கல் அப்படி கூட இல்லை. இது மீன் ஃபுல்லாகவே ஏதோ கொத்தி விட்ட மாதிரி இருக்குது ரோடெல்லாம். ஓ மை காட், ரீஸ்க்கு நான் கரெக்டாக ட்ரை பண்ணுறேன். லெஃப்ட் பாருங்களேன், லெஃப்ட் ஹேண்ட் சைட் பாருங்கள், வியூ பார்த்துட்டே வந்துட்டு அப்படியே இந்த ரோடை பாருங்கள் கைஸ். ஆனால் பாவம் கைஸ், நிறைய லாரிஸ் ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு, நிறைய லாரிஸ். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா கூட தெரியும், இங்கேருந்து லிட்ரலாக 2 லாரி பிரிட்ஜு கீழே விழுந்திருக்கு. லிட்ரலாக கீழே விழுந்துட்டுருக்கு பிரிட்ஜ் கீழே. ஏன்னா இந்த டெரெயினில் பார்த்தீங்கன்னா பைக்குக்கு பிரேக்கிங் அதுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, பிரேக் பிடிக்க ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க தட் லோடட் லாரிஸ்ன்னு சொல்லும்போது அது அவங்களுக்கு உண்மையாலே ரொம்ப கஷ்டம். அது கம்ப்ளீட்டாக டீஹைட்ரேட் ஆகிட்டு கைஸ். ஆக்சிஜன் லெவல் ரொம்ப லோ இருக்குது. போக போக ஒரு மாதிரி
ரொம்ப டயர்ட் ஃபீல் ஆகுது. ரோட்ஸ் ஆர் ப்ரிட்டி பேட். ஒரு 10 minutes to half an hour பிரேக் எடுத்தோன்னா செட் ஆகிடும். இந்த பங்கில் பிரேக் எடுக்கலாம் பார்த்தா லாஸ்ட்டு ஒரு மணி நேரமாகவே ஒரு மணி நேரமாகவே பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர்ஸ்ன்றான். அந்த 8 கிலோமீட்டர்ஸ் முடிய மாட்டேங்குது. ஆனால் ஐ வார்மிங் பிளேஸ் கைஸ். இந்த மாதிரி இவ்வளோ பேட் ரோட்ஸ் இருந்தாலும் இந்த பக்கத்துலேயே பாருங்களேன் ஒரு சின்ன ஆறு மாதிரி இருக்குது. ரொம்ப பக்கத்தில் பாருங்க சின்ன ஆறு மாதிரி போயிட்டே இருக்கா. அது பார்த்தா செம்மையாக இருக்கும். அப்பா ரோடாக இருக்கு பாருங்க. இங்கேருந்து 1/2 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஜுகல் பிரிட்ஜ் அதுதான் பேங் வில்லேஜ் நினைக்கிறேன். வெல்கம் டு பேங் வில்லேஜ். எப்பா $15,280 feet இருக்கும். பார்டர் ரோட் ஆர்கனைசேஷன். வெல்கம் டு பேங்க். பங்கில் லஞ்ச் பிரேக் எடுத்து முடிச்சிட்டோம். ஸோ இங்கேருந்து டேரக்டர் லே தான். இங்கே பக்கத்தில் ஒரு ஃபோட்டோ பிரேக் மாதிரி எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கூட இருக்கான். 3 லைன் பெட்ரோல் இருந்துடு. பட் ஃபார் நெக்ஸ்ட் 140 கிலோமீட்டர்ஸ் எங்கேயும் பெட்ரோல் பங்க் இருக்காதுன்னு சொன்னாங்க. அந்த லக்கேஜ் ட்ரக்கில் வச்சுருந்தேன், அதை எடுத்து ஃபில் பண்ணிட்டோம் ஒரு சேஃப்டி பர்பஸ். ஸோ இங்கேருந்து 180 கிலோமீட்டர்ஸ்லேயே 4 to 5 ஹவர்ஸில் போயிடலான்னு சொல்லியிருக்காங்க. காலையிலேருந்து 76 கிலோமீட்டர்ஸ் 4.5 ஹவர்ஸ் எடுத்து கவர் பண்ணியிருக்கோம். அடுத்த 180 கிலோமீட்டர்ஸ் ஓட்ட முடியும்னா த ரோட் ஷுட் பி குட். திஸ் சப்போஸ் டு பி தி ரூட். இங்கே ஏதோ ரைட்டில் ஏறிட்டு இருக்காங்க. பின்னாடியே போய் பார்ப்போம். ஓகே, இட்ஸ் அ ஷார்ட் கட் கைஸ். ஃபோட்டோஸ் எடுக்கிற ஷாப்பெல்லாம் கிடையாது. சுற்றிட்டு வராமல் தே ஆர் கோயிங் இன் அ ஷார்ட் கட். அங்கெல்லாம் சுற்றிட்டு வராங்க. This is the place where they are going to take a photo stop. Actually செமையாக இருக்குது guys. Yes guys, இங்கேருந்து டேரெக்டாக லேக்கு தான். வழியில் எங்கேயும் we are not going to stop.
we are getting near Leh கிட்ட போக போக இட்ஸ் வெரி பியூட்டிஃபுல் கைஸ். இல்லைனா கூட இட்ஸ் பியூட்டிஃபுல் தான், ஆனால் கிட்ட போக போக அந்த ஃபீல் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் இருக்கு. அண்ட் அதர் இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா இங்கே இருக்க அந்த இதுவரை பார்த்த ஒரு வியூ மாதிரி இல்லை, ஒரு டிஃப்ரெண்ட் ஜியாகிரபிக்கல் அட்மாஸ் மாதிரி இருக்குது. வி ஆர் என்ஜாயிங் இட் அ லாட். 59 kilometers ahead to Leh. It started raining. I should turn off my GoPro and keep it inside. இன்னும் கொஞ்சம் நேரம் பார்ப்போம் மழை நிற்கதானேட்டு. இட்ஸ் நாட் சேஃப். ஏன்னா போதுக்கு தூரம் தான் போட்டுட்ருக்கு. கொஞ்சம் தூரத்துக்கு ட்ரை பண்ணுவோம். சப்போஸ் இப்படியே மழை பெஞ்சிட்டு இருந்தால் we'll continue the vlog. லே வந்து ரீச் ஆகிட்டோம். சர்ச்சில் இருந்த அவ்வளோ குளிர் இங்கே இல்லை, பட் இங்கேயும் குளிருது. டைம் இப்போ 7:21. வெளியே எப்படி இருக்குது பார்ப்போமா? ஸோ ஈவினிங் 7:21க்கு இப்படி இருக்கும். இன்னும் இருட்டவே இல்லைல்ல. அங்கே இருக்க ரூம் இதுதான். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பைக்கெல்லாம் நின்றுட்டுருக்கு. ஸோ ஈவினிங் 7:21 இப்போது. நாங்கள் ரீச் ஆகிறதுக்கு 6:30 ஆச்சு. ரீச் எல்லாம் செட்டில் டவுன் ஆகிறதுக்கு இந்த டைம் ஆகிட்டு. பிகாஸ் குரூப் ரைடு இல்லையா, கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ரூம்ஸ் அலாட் பண்ணணும். எங்களோட ரூம் ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் அலாட் பண்ணிட்டாங்க. ஆனால் கூட வந்த ரைடர் ஒருத்தர் எங்களோட ரூம் வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்குதுன்னு சொன்னார். ஜஸ்ட் ஒரே ஒரு பேக் எடுத்துகிட்டு செகண்ட் ஃப்ளோர் ஏறினேன். லிட்ரலாக ஹார்ட் வலிக்க ஆரம்பிச்சிச்சு கைஸ். ஏன்னா இங்கே வந்து 11,000 ஃபீட்ஸில் இருக்கும். ஆக்சுவலி இன்றைக்கி 14,000 ஃபீட்ஸ் வரை போய் அங்கேருந்து திருப்பி டவுன்ஹில் வந்து திருப்பி லேஸ் அண்ட் 11,000 ஃபீட்ஸ். ஸோ இந்த இடத்துல சும்மா நடந்தாலே மூச்சு வாங்குது கைஸ், டியூ டு தட் ஆல்டிடியூட். ஆனால் த ரைட் வாஸ் ஃபென்டாஸ்டிக். நீங்கள் எல்லா வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ ஐ ஹோப் யூ லவ் திஸ் வீடியோ. அந்த லேயோட எல்லா சீரீஸ் பாருங்கள். வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். கண்டிப்பாக எல்லா வீடியோவும் பாருங்கள். திஸ் சேனல் இஸ் நாட் ஒன்லி அபவுட் ட்ராவல் vlogs. We are doing a lot of other interesting stuff. This is SR, a music composer. என்னோட ஆல்பம் முதல் முறை உன்னை கண்டேன் ஆல்பமோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அந்த ஆல்பமையும் பாருங்கள், அந்த மியூசிக் ஆல்பமையும் பாருங்கள். இஃப் யூ லைக் any video, do not forget to like, share, subscribe to SR Sound Vlogs. Keep smiling, be happy and stay tuned to SR Sound Vlogs. Bye.